வெல்கம் டு மயிலை சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சுவையான கிறிஸ்பியான கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நியூ அப்டேட்ஸுக்கு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காய், ஜீரகம், கடுகு, பெப்பர், ஆயில். ஸோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆகட்டும். 2-3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கடுகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன். ஸோ இது ரெண்டுத்தையும் பொரிய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை எண்ணெயில் போட்டு பொரிய வச்சிடலாம். ஜீரகம் வந்து நான் முழுசாக தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அது சாப்பிடும் போது கடிப்படும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கோவக்காயை அதில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது 1/2 டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. 1/2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடுங்க. காய் வேகட்டும். காய் வேகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இது நல்லா வெந்து வரும். தண்ணி எல்லாம் நல்லா சுண்டனதுக்கு அப்புறமா பெப்பர் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து 1 ஸ்பூன் பெப்பர் வந்து எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். ஸோ காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர் காரம் மட்டும்தான். இதே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா டீப் ஃப்ரை ஆன உடனே நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோட கூட வச்சு சாப்பிட்லாம். குட்டீஸ் எல்லாம் கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளுடைய சுவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.